தக்கதீமி தைஹத்தைஹி தைஹத்தைஹி தத்தை தாஹ தத்தை தாஹ தத தா தாங்கட தக்கதின்ன தாங்கட தக்கதின்ன தக்கிட்ட தைதத்தை தக்கதீமி தைஹத்தைஹி தைஹத்தைஹி தத்தை தாஹ தத்தை தாஹ தத தா லெஃப்ட் தாங்கட தக்கதின்ன தாங்கட தக்கதின்ன தக்கிட்ட தைதத்தை தக்கதீமி தக்க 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 ரைட் ஆர் பேரு தக்கதீமி தக்க தக்கதீ தை தை தித தை தக்க லெஃப்ட் சைட் பைட்டோ லெஃப்ட் சைட் தக்கதீமி தக்க தக்கதீமி தக்க லெஃப்ட் ஆர் தக்கதீமி தக்க தக்கதீமி தை தை தித தை தக்கிட்ட तक्कीटा फिर तक्कीटा जंप करके तक्कीटा तक्कदी तेइदते तक्कदी तेइदते तक्कदी तेइदते